வினோத்தோட டைரக்ஷன்ல தல அஜித் நடிச்சிருக்கிற படம் தான் வலிமை. இப்போ இந்த படத்த பார்த்துட்டு பாலிவுட்ல இருக்க ஒரு பிரபலம் இந்த படத்த பத்தின சில தகவல்கள நமக்கு சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படம் February 24 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இப்போ ரீசென்ட்டா தான் போனி கபூர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு 3 லாங்குவேஜஸ்லயும் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்போ ரீசென்ட்டா கூட UA சர்டிஃபிகேட்ட வலிமை படம் வாங்கியிருக்கு. இதனுடைய ரன்னிங் டைம் அப்படின்னு பார்த்தா 2 hours 58 minutesக்கு இந்த படம் ஓடுது. இப்போ இந்த படத்த பார்த்த பாலிவுட்டோட ராஜேஷ் வாசனி அவருடைய சோஷியல் மீடியால ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தா, ஜீ ஸ்டுடியோவோட பேன் இண்டியா டீமோட நாங்க இந்த படத்த பார்த்தோம். இந்த படத்த பார்த்து நாங்க மிரண்டுட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம படங்களுக்கு இந்திய சினிமாவோட பதில் தான் வலிமையா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம வெள்ளித்திரைகளை வலிமை படம் எரிய வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புஷ்பா படம் பிகினிங்கா இருந்தா இந்த வலிமை படம் கிளைமேக்ஸா இருக்கும். Feb 24 அன்னைக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக தான் வலிமை படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. இது ரிலீஸ் ஆன உடனே ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இருக்கிறவங்க இல்லாமல் பல இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களும் இந்த ட்ரைலரை பார்த்துட்டு ரொம்பவே விஷ் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ட்ரைலரில் பைக் சேசிங் சீன்ஸும் அண்ட் சண்டை காட்சிகளும் அமைஞ்சிருக்கு. இந்த சேசிங் காட்சியை சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிடும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது Feb 24 அன்னைக்கு எல்லா இடத்துலையுமே ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தலை ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா ஃபேன்ஸுக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.